ஆவியானவரே உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 6. கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார், கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். என் பகையினர் எல்லோரும் வெட்கி மிகவும் கலங்கி போவார்கள். அவர்கள் பின்னாக திரும்பி சடிதிலே வெட்கப்படுவார்கள். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் உங்களுக்கு சொல்கிறார், உங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்டேன் என்று, உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொல்லி, உங்களுடைய ஜெபங்களை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலும் வாக்கு பண்ணுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வாக்கு தத்தத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தையும் விசுவாசிக்கும் பொழுது உங்கள் விசுவாசமே உங்களுக்கு அற்புதத்தை கொண்டு வரும். கர்த்தர் நீங்கள் என்ன கருத்திற்காக ஜெபித்து விண்ணப்பம் பண்ணி கொண்டு இருந்தீங்களோ அதில் கர்த்தர் உங்களுக்கு இன்னைக்கு அற்புதம் செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, உங்களுடைய தாழ்மையின் சூழ்நிலை, சிறுமையின் சூழ்நிலை, வெட்கத்தின் சூழ்நிலை, அவமானத்தின் சூழ்நிலை, இவர்கள் எங்கே இனி முன்னேற முடியும் என்று சொல்லி ஏளனமாய் பேசுகிறவர்கள் மத்தியில் அவர்கள் வெட்கப்படும்படியாய், அவர்கள் கலங்கி போகும்படியாய் கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுடைய அழுகையின் சத்தத்தை கேட்ட தேவன், உங்கள் விண்ணப்பத்தை கேட்ட தேவன், உங்கள் ஜெபத்தை ஏற்றுக்கொண்ட தேவன் உங்களை இன்று ஆசீர்வதிப்பார், உங்களை இன்று கனப்படுத்துவார், உங்களை இன்று மேன்மைப்படுத்துவார், உங்களை இன்று கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார், உங்களை இன்று ஆசீர்வாதமாய் வைப்பார், உங்களை இன்று உங்களோட கூட இருந்து தேவன் ஆசீர்வதிப்பார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய விசுவாசம்தான் உங்களுக்கு அற்புதங்களை கொண்டு வரும். வார்த்தையை விசுவாசியுங்கள், இயேசுவின் நாமத்தை விசுவாசியுங்கள். நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.